அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டைரி ஃபார்மில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதிக கறவையுள்ள மாடுகள், கம்மியாக கறக்கூடிய மாடுகள் பார்க்கலாம். ஹச்சப் மாடு, ஜெர்சி மாடு, சரிங்களா? ஒவ்வொரு மாடை பற்றி நம்ம பார்க்கலாம். விஜய் டைரி ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் பாவூர் சத்திரம் அப்படிங்கிற இடத்துல விஜய் டைரி ஃபார்ம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹச்சப் மாடு, ஜெர்சி மாடு அதிகமான மாடுகள் இருக்குது. அதை பற்றி ஒவ்வொரு மாடுகளும் நம்ம டீட்டெயில் கேட்கலாம், சரிங்களா? அவங்க வீடியோக்குள்ள வணக்கண்ணே. நம்ம டைரி ஃபார்ம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி டு தென்காசி போகிற ரோட்டில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் இருக்குது. பெரும்பாலும் நம்ம டைரி ஃபார்மில் இருந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, அப்புறம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, நாகர்கோவில், அப்புறம் பார்த்திங்கன்னா விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு மட்டும்தான் நம்மளால் மாடுகள் கொடுக்க முடியும். மற்ற மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் மாடுகள் கொடுத்து விட முடியாது. என்ன ரீசன் அப்படி கொடுக்க முடியாது? ஆனால் கண்டிப்பாக சொல்ல போனால் பெரும்பாலும் வெளியூர்லேருந்து வரக்கூடிய நபர்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு வருவாங்க, இல்லைனா வீடியோ கேட்பாங்க. நம்ம அனுப்பி விட்ருப்போம். அனுப்பி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா அந்த மாடுகள் அவங்க வர்றதுக்குள்ளே சேல் ஆகிரும் பெரும்பாலும். அதனால தான் பெரும்பாலும் வெளி நபர்களுக்கு கொடுக்க முடியாது. இன்னொன்று என்னென்னா, வெளி நபர்கள் மாடு கேட்குறாங்க. போன வாரம் கூட்டம் ஒருத்தவங்க தேனியிலேருந்து வந்திருந்தாங்க. வரும்போதே வந்து வாடகை நம்மகிட்ட பேசலை. இங்கே வந்த பிறகு 7500 வாடகைன்னு ரொம்ப யோசிச்சிட்டாங்க. ஏன்னா போலீஸ் செக் போஸ்ட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் 7500 வாடகை சொன்னோம். ஆனால் அவங்க வந்து ரொம்ப யோசிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்களுக்கு சொன்ன விலையிலேருந்து ஒவ்வொரு மாடுமே 3000 2000 சேர்த்து தான் விற்றுருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து முதலுக்கு தான் பிடிச்சிட்டு போக சொன்னோம். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ தூரத்தில் வந்து வராங்கங்கிறதால சரி, அதனால் பெரும்பாலும் வெளியூர் நபர்களை வந்து வர சொல்லலைண்ணே. சரிண்ணா, இப்போ நான் வந்து மாடுகளை காட்டுறேன். இப்போ வந்து இந்த மாடு பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுண்ணே. சரியா? எத்தனாயிரத்து மாடு? அண்ணே மாடை பொறுத்தவரையில் 3000 மாடுண்ணே. மாட்டை பொறுத்தவரையில் 2000 வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு வந்து 22 23 லிட்டர் கறந்துருக்கு. ஆனால் நம்ம வந்து மாட்டுக்கு வந்து கேரண்டியாக சொல்லி கொடுக்குறது வந்து 15 லிட்டர் ஒரு நாளைக்கு நம்ம கேரண்டி சொல்லி கொடுப்போம். காலையில் 8, சாயங்காலம் 7 லிட்டருக்கு. மாட்டை பொறுத்தவரையில் ஆனால் ஒரு 23 லிட்டர் 24 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறக்கும் மாட்டை பொறுத்தவரையில். ஏன்னா நல்ல பால் நரம்பு கூடி இருக்குது. அது மாதிரி இந்த மாடை வந்து பால் நிப்பாட்டி கிட்டத்தட்ட 5 மாதம் ஆகுதுண்ணே. சரியா? அதனால் நமக்கு தெரிஞ்ச மாடு தான். அதனால் மாட்டை பொறுத்தவரையில் வாங்குறதுக்கு யாரும் பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. அது மாதிரி பார்த்திங்கன்னா காம்பு நல்ல நீள காம்பு. அதனால் மிஷின் கறவைக்கோ எதுக்குமோ நம்ம வந்து போடுறதுக்கு பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. பண்ணைகளுக்கு இந்த மாடுகளை நம்ம பண்ணைகளுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரை ஹெச்எஃப் மாட்டில் கறவை கூடின மாடுகள் நல்லாவே ஈஸியாக கிடைக்கும். ஆனால் ஜெர்சி மாடில் கிடைக்கிறது கஷ்டம். கண்டிப்பாக ரொம்ப ரேர்னு. பண்ணைகளில் வளர்க்கக்கூடிய ஆட்கள் இந்த மாதிரி மாடுகள் கிடச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 26 27 லிட்டர் சாதாரணமாக கறந்துட்டு போயிடுவாங்க ஒரு நாளைக்கு. மாட்டை பொறுத்தவரை 2 நாள் 3 நாளில் கண்ணாயிரும். ஆனால் வீட்டு தேவைகளில் வளர்க்குறவங்க ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 13 லிட்டர் 12 லிட்டர் கறப்பாங்க. சாயங்காலத்துக்கு ஒரு 10-11 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். ஒரு நாளைக்கு வீட்டு தேவையில் நல்லா தீவனம் வச்சு பார்க்கக்கூடிய ஆட்கள் 23 24 லிட்டர் சாதாரணமாக கறக்கலான்னு. ஆனால் நம்ம கேரண்டி சொல்லி கொடுக்குறது காலையில் 8, சாயங்காலம் 7 லிட்டருக்கு கேரண்டி. அனைத்து கால்நடை தோழர்கள் மற்றும் விஜய் டைரி ஃபார்ம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஆனால் வணக்கண்ணே. வணக்கண்ணே. ஆனால் நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குண்ணே? ஆனால் நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகிற ரோட்டில் பாவூர் சத்திரம் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் நம்ம ஊர் இருக்குது. ஓகேண்ணே. பக்கத்தில் ஒரு கிராமம். சரியா? ஓகேண்ணே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் பொறுத்தவரையில் மாடு வாங்குறதுக்கு வர சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, அப்புறம் நாகர்கோவில், அப்புறம் தூத்துக்குடி, அப்புறம் எக்ஸ்ட்ரானா விருதுநகர், இந்த மாதிரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் மாடுகள் நம்மளால் கொடுக்க முடியும். ஓகேண்ணே. மற்ற மாவட்டத்திலேருந்து கண்டிப்பாக கால் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறது. ஏன்னா வெளி நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளால் மாடுகள் கொடுக்க முடியாது. நமக்கு வந்து வண்டிகள் எதுவுமே பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து வீடியோ கேட்பாங்க, நம்ம அனுப்பியிருப்போம். அன்றைக்கி நைட்டில் கூட நம்மகிட்ட மாட்டுக்கு சில கஸ்டமர் வருவாங்க. ஓகேண்ணே. அப்போ நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோங்கும்போது அடுத்த நாள் வரும்போது அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து திடீர்னு கொடுக்க முடியாது. வெளிநபர்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் மாடுகள் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம் தான். சரியா? ஓகேண்ணே. ஆமாம். இப்போ நம்ம ஃபார்மில் ஒவ்வொரு மாடுகளையும் நம்ம பார்ப்போம். சரி சரிண்ணே. ஃபர்ஸ்ட் மாடு இது பிளாக் ஜெர்சி ஹெச்எஃப் மிக்சிங்ண்ணே. மாட்டை பொறுத்தவரையில். ஓகேண்ணே. மாட்டை பொறுத்தவரையில் ரொம்பவே அழகாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் பிளாக் ஜெர்சி டைப்புங்கிறதால மாட்டை பொறுத்தவரை ரொம்ப உயரமாக இருக்காது. ஆனால் நல்லா உடம்போடு இருக்கும். நல்ல வெள்ளடி கொம்பு. சரியா? எத்தனாயிரத்து மாடு? ஆனால் மாட்டை பொறுத்தவரையில் மாடு வந்து 2 சரியா? சரி, சில பேர் 3 கணிப்பாங்க. சரியா? ஆமாம். கண்டு போடுறதுக்கு வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் 10 நாள் டைம் இருக்குது. சரியா? குறைஞ்சது ஒரு வாரம். மாட்டை பொறுத்தவரையில் மடி அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சரியா? ஆமாம். பின்னாடி எல்லாம் மடிக்கட்ட பாருங்கள் சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாட்டில் வந்து இந்த தோல் சுருக்கு இருக்குல்ல நல்லாவே இருக்கும். இன்னும் பை வைக்கணும்னு பை இன்னும் வந்து நல்லாவே வைக்கும். ஓகேண்ணே. குறைஞ்சது ஒரு வாரம் 10 நாள் டைம் இருக்குது. ஓகேண்ணே. இவ்வளோ மடி வைக்க வேண்டி இருக்குது. சரியா? நீங்கள் பார்த்தாலே தெரியும். மாட்டை பொறுத்தவரை கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15க்கு மேலே 20 வரைக்கும் வரும். சரியா? நம்ம கஸ்டமர்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்குறது ஒரு நாளைக்கு நம்ம வந்து 12 லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுத்துருவோம். 12 லிட்டர் கேரண்டி கொடுப்போம். ஓகே. அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம். என்ன காரணம்னா
மாட்டை பொறுத்தவரையில் 20 நாள் 25 நாளைக்கு பிறகு தான் அதனோட கரெக்டான கறவை திறன் தெரியும். ஓகே. ஆனால் கஸ்டமர் வாங்கிட்டு போகிறவங்க 5வது நாள்லேயே அந்த 15 லிட்டர் கறக்கணும் 20 கறக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால் நம்ம அவ்வளோ சொல்லுவோம். இவ்வளோ மடி வைக்க வேண்டி இருக்குது. இவ்வளோ மடி வைக்கணும். இன்னும் இவ்வளோ மடி வைக்க வேண்டியிருக்கு. சைடில் வச்சு காட்டுங்கண்ணே. அங்கே நல்லா நீளமான மடி. காம்பு நல்ல நீளமான காம்பு. சூப்பர் நீளமான காம்பு. காம்பு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் குணமும் சூப்பர் இருக்கும். ரொம்ப சாஃப்டான குணம். தீவன தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே இருக்காது. எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சரியா? ஓகேண்ணே. ஆமாம். நெக்ஸ்ட் மாடை பற்றி பார்க்கலாம். அடுத்த மாடு ஜெர்சி நாட்டு சாயலில் உள்ள கிராஸ் மாடு. சரியா? மாட்டை பொறுத்தவரை 2வது ஈத்து மாடு. ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு மேய்ச்சல் மேஞ்ச மாடு. ஆனால் மாடு கண்டு போட்டுச்சு. சூப்பரான பெண் கண்டு போட்டிருக்கேனே. மாடி எப்போ ஈனிச்சு? ஆனால் நேற்று ஈனி இருக்குது. மாட்டை பொறுத்தவரை இன்றைக்கி சீம்பால் தான். மாட்டை பொறுத்தவரை குணத்துலேயும் சூப்பராக இருக்குது. இதோட வீடியோ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் தந்துருக்கிறேன். அந்த பால் கறந்த வீடியோ போடுங்க. இப்போ கொஞ்சம் மடி கொஞ்சம் சுமாராக தெரிந்த மாதிரி தெரியும். ஆனால் மடி சூப்பர் மடி. ஏன்னா மாடியை பொறுத்தவரையில் மாடு நைட் எடுக்கிறதால கொஞ்சம் மாடு மடியும் தெரியாது. பால் கறந்தாச்சுண்ணே. ஆனால் பால் கறவை முடிஞ்சிருச்சுண்ணே. நல்லா சொரம் கட்டியிருக்குண்ணே. ஆமாண்ணே. நல்ல கறவை இருக்கும்ண்ணே. மாட்டை பொறுத்தவரையில் சூப்பர் மடி காம்பு. அதே மாதிரி பார்த்தா காம்பும் நல்ல நீளம். நல்லா நீங்களே பார்த்தா தெரியும். இது மாதிரி வெள்ளடி கொம்புங்கிறதால கறவை நல்லா கறக்கும். எத்தனை ஈத்து மாடுண்ணே இது? ஆனால் மாடு 2வது ஈத்து மாடுண்ணே. 2வது ஈத்து மாடுண்ணே. அது கேரண்டியாக சொல்லி கொடுத்துடலாம். கறவையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஸ்கொயராக 15 லிட்டர் தாராளமாக கறக்கும். நம்ம சொல்லி கொடுக்குற ஒரு நாளைக்கு 12 லிட்டருக்கு சொல்லி கொடுப்போம். 12 லிட்டர் தாராளமாக சொல்லி கொடுப்போம். சரியா? மாட்டை பொறுத்தவரை சூப்பர் பெண்கன்னு போட்டிருக்கு. மாட்டை பொறுத்தவரையில். ஆமாம். அடுத்த மாடுண்ணே. அடுத்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜெர்சி ஹெச்எஃபோட லைட் சாயல் இருக்கு. நாட்டு மாட்டு சாயல் இருக்கு. சரியா? ஓகேண்ணே. மாடு 6 பல்லு 2வது ஈத்து. எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். முகத்தை எல்லாத்தையும் எடுங்க. ரொம்ப நல்ல முகலட்சணமான மாடு. நெத்தியில் ஒரு வெள்ளை இருக்குண்ணா. நெத்தியில் ஒரு வெள்ளை ரொம்பவே அழகாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் கலரு சூப்பரான கலரு. மாட்டை பொறுத்தவரையில் குணம் எல்லாமே சூப்பராக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் காலை எதுவுமே தூக்க வைக்க எதுவுமே இருக்காது. மாடு கண்டினியூ எவ்வளோ நாள் ஆகும்ண்ணே? இந்த மாடு கண்டு போடுறதுக்கு ஒரு 15 நாள் பிடிக்கும். 15 நாள் பிடிக்கும். தாராளமாக பிடிக்கும். ஓகேண்ணா. ஆனால் மாடு நல்ல குணமாக இருக்குண்ணா. காம்பு நல்ல நீளமாக இருக்குண்ணே. காம்பு நல்ல நீளம். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா காட்டு மேய்ச்சலுக்கு செட் ஆகக்கூடிய மாடு. சூப்பராக காட்டு மேய்ச்சலுக்கு இருக்கும். சூப்பராக இருக்கணும்ண்ணே. சூப்பராக இருக்கும்ண்ணே. மாட்டை பொறுத்தவரை காப்பாற்றுறாங்கும் போது அவங்களுக்கு நல்ல அமௌண்ட்டுகள் கண்டிப்பாக சொல்லப்போனால் கிடைக்கும். மாட்டை பொறுத்தவரையில் மாடு விலையில் சாதகமாக தான் இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் விலையில் சாதகமாக தான் இருக்குது. சாதகமாக தான் இருக்குது. 15 நாள் காப்பாற்றினா சூப்பர் மாடு. 14 பை வச்சது அந்த மாடு தோரணம் தெரியும். மாடு தோரணையாக தெரியாதுண்ணே. மடி வைக்கும் போது அதோட அழகுகள் எல்லாமே தெரியும். நல்ல தோரணையே தெரியும். ஆமாம் ஆமாம். ஆனால் அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி நாட்டு மாடோட கலப்பினம் சேர்ந்தது. நல்ல வெள்ளையடி கொம்பு. ஓகேண்ணா. ஆமாம். மாட்டை பொறுத்தவரை ஒரு 15 நாள் டைம் இருக்குது. குறைஞ்சது 10லேருந்து 15 நாள் டைம். மாட்டை பொறுத்தவரை நல்லா கறவை திறன் கறக்கக்கூடிய மாடு. குணத்துலேயும் சூப்பரான மாடு. ரொம்ப சாஃப்டாக இருக்குண்ணா. சாஃப்டான மடி ரோஸ் காம்பு காட்டு மேய்ச்சல் எல்லாத்துக்குமே நம்ம மாட்டுக்கு எப்பவுமே நம்ம கேரண்டி கொடுத்துருவோம். யாருக்கு எந்த தட்பவெப்ப நிலைக்கு வேணுமோ அது கரெக்டாக நமக்கு சுச்சுவேஷன் சொன்னா போதும். இப்போ கிடக்க மாடுகள் எல்லாமே உங்களுக்கு காட்டு மேய்ச்சலுக்கு கேரண்டி வேற உண்டு. சரிங்கண்ணா. பொறுத்தவரை வெயில் தாங்கல மாடு இழைச்சிச்சுன்னா இந்த மாடுக்கு கேரண்டி கொடுத்துடலாம். ஆமாம் ஆமாம். அது மாதிரி மாடு எத்தனை ஆயித்து மாடுண்ணே? மாடு 2வது ஈத்து மாடுண்ணே. 3 ஆயித்துக்கு அனுப்பிங்க. கணிக்கிற மாடு 2வது ஈத்து. 2வது ஈத்து மாடு. 2வது ஈத்து மாடு. கண்டினியூ எவ்வளோ ஆகும்ண்ணே? ஆனால் குறைஞ்சி 10 நாள் தாராளமாக பிடிச்சிரும். நம்ம 15 நாள் சொல்லி கொடுப்போம். 15 சொல்லி கொடுப்போம். பால் எவ்வளோ இருக்குண்ணே? பால் 2 வேளைக்கு சேர்த்து ஒரு 15 லிட்டர் வரும்ண்ணே. நம்ம 12 லிட்டரு 10 லிட்டருக்கு சொல்லி கொடுப்போம். 10 லிட்டர் சொல்லி கொடுப்பீங்க. 10 லிட்டருக்கு சொல்லி கொடுப்போம். ஓகேண்ணே. அடுத்த மாடு வந்து 4 பல்லுண்ணே. 4 பல்லு தானே? இள மாடு. இள மாடு தான். எத்தனை ஆயித்து மாடுண்ணே? மாடை பொறுத்தவரை தலையத்து கிடையாது தானே? தலையத்து கிடையாது. தலையத்து கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் கரிஞ்சவர நேரம் நல்லா ஜெர்சி டைப் நேரம். நல்லா மாடை பொறுத்தவரையில் கறவைக்கு சூப்பராக இருக்கும். கால் அணைக்க வேண்டிய எதுவுமே தேவை இருக்காது. மாட்டை பொறுத்தவரையில் மடியை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 மடி வச்சிருக்கு. இன்னும் மடி நல்லா வச்சு வரும்போது சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். ஆமாம். மடி நல்லா மாடை பொறுத்தவரையில் நல்லா அழகு. எல்லாமே இப்போ தான் லோடிங் ஆகி வந்த மாடுகாரே. எல்லாமே இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு 2 நாள் 3 நாளைக்குள்ளே இருக்க மாடுக தான். அதனால பொறுத்தவரையில் மாடுகள் இன்னும் ஃபுட் எல்லாம் நல்லபடியாக இன்னும் வைக்கல. இடங்கள் மாறும்போது டக்குன்னு ஃபுட்கள் அதிகமாக. ஆமாம் ஆமாம். ஃபுட்டுகள் எல்லாம் நல்லபடியாக வரும்போது நல்லாவே இருக்கும். மாடுகளை பொறுத்தவரை நல்லா இருக்கும். அண்ணே வணக்கண்ணே. வணக்கண்ணே. அண்ணே இப்போ நம்மளோட இன்னொரு தொழுவோட பாட்டை பார்ப்போம். ஓகேண்ணே. அண்ணே ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடு வந்து 2வது ஈத்து மாடுண்ணே. ஓகேண்ணே. அண்ணே பல்லு 6 பல்லு. 6 பல்லு. 6 பல்லு. மாட்டை பொறுத்தவரையில் கண்ணு போட்டு இன்னைக்கு வந்து 3 நாள் ஆகுது. ஓகேண்ணே. ஆமாம். இன்னைக்கு 3ஆவது நாள் ஆகுது. இப்போ வந்து காலையிலைக்கு ஒரு 7 லிட்டர் பால் வருது. ஓகேண்ணே. சாயங்காலத்துக்கு ஒரு 5 6 பால் வருது. மாட்டை பொறுத்தவரையில் நேரத்துக்கு 10 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறக்கும். தாராளமாக கறக்கும். நம்ம இப்போ கொடுக்குறதால 2 வேளைக்கு சேர்த்து ஒரு 7 6
அல்லது 8-7-15 லிட்டருக்கு கேரண்டியாக சொல்லி கொடுப்போம். மாடு பால் கறந்தாச்சு. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆமாம், இப்போ வந்து கறந்து வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது. அதனால மாடோட மடி அம்சங்கள் ரொம்ப இதாக தெரியாது. மாட்டை பொறுத்தவரை நல்ல வெயிட் மாடு. மாட்டை பொறுத்தவரை இப்போ நம்ம தீவனம் அடைச்சி வைக்க மாட்டோம். மாட்டை பொறுத்தவரை ஒரு 5 நாள் 6 நாளைக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுவோம். இப்போ வந்து தட்சமே ஒரு நாளைக்கு ஒரு வேளை தண்ணிகள் கொடுப்போம், இன்னொரு வேளை வந்து கொஞ்சம் பச்சை தண்ணியாக தான் கொடுப்போம். ஓகேண்ணா. ஏன்னா ரொம்ப தீவனம் ஏற்ற மாட்டோம். லூஸ் மோஷன் அந்த மாதிரி எதுவும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மாடுகளுக்கு அந்த மாதிரி பண்ணுவோம். ஓகேண்ணா. ஆமாண்ணே. நம்ம மாட்டை பொறுத்தவரை ஹெச்எஃப் கிராஸ் தான். நீடிச்சு கறக்கணும்ண்ணே. நல்லா நீடிச்சு கறக்கும். இன்னும் காட்டு மேய்ச்சலுக்கு மாட்டுக்கு வந்து வெயில் எல்லாமே தாங்கும். அதுக்கு நம்ம கேரண்டியாக சொல்லி கொடுத்துடலாம். ஓகேண்ணா. மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடு தான். மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடு தான். ஓகேண்ணா. அடுத்து பார்க்குறது ஜெர்சி மாடுண்ணே. ஓகேண்ணா. எதாயிட்டு மாடு கண்டாயிருச்சு, கண்டு போட்டுருச்சு. சரியா? மாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு கண்டு போட்டு 2ஆவது நாள் ஆகுது. இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு 5.5 லிட்டர் பால் இருந்துச்சு. இப்போ சாயங்காலம் ஒரு 5 லிட்டர் பால் இருந்துச்சு. ஆமாம், மாட்டை பொறுத்தவரை இன்னும் கறவைகள் ஏறிக்கிட்டே இருக்கும். மாட்டை பொறுத்தவரை ஒரு நாளைக்கு 9 லிட்டருக்கு நம்ம கேரண்டி சொல்லி கொடுப்போம். 9 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுப்போம். கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்டு காலக்கண்டு போட்டுருக்கேன். காலக்கண்டு போட்டுருக்கு. வேற 2 மாடு தான் கிடையாது கண்டு போட்டுருக்கு. ஓகேண்ணே. நல்ல காம்பு, நல்ல நீளமான காம்பு, நரம்போட்டம் நல்லா இருக்குண்ணே. நல்ல நரம்போட்டம்னா நல்ல காம்பு, ரோஸ் காம்பு. கறக்கிற எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில். ஓகேண்ணே. ஆமாம், உங்களுக்கு தீவன தண்ணிக்கு மாட்டை பொறுத்தவரையில் கவலை இல்லை. வெயில்கள் எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற மாடு தான். ஆமாம், எல்லா தட்பவெப்ப நிலைக்கும் நல்லா இருக்கும். எல்லா இதுக்கும் நல்லா இருக்குங்க மாட்டை பொறுத்தவரையில். இப்போ தான் வந்திருக்க மாட்டை பொறுத்தவரையில். அதனால கொஞ்சம் தீவனங்கள் ஏற்றலை, வெறும் வைக்கோலில் தான் கிடக்குதுங்க. ஓகேண்ணே. இனிமே போக தான் தீவனங்கள் ஏற்றுங்க. மாடு கொஞ்சம் தீவனம் ஏற்ற முடியும். ஓகேண்ணே. வெள்ளடி கொம்பு வேறு அண்ணே? ஆமாண்ணே. அண்ணா அதுக்கு அடுத்த மாடுங்கண்ணே. ஓகேண்ணே. மாடு 3ஆவது மாடு. ஆமாம், கண்டு போடுறதுக்கு வந்து இன்னும் 1 வாரம் டயம் இருக்குண்ணே. ஆமாம், மாடு நல்ல வெயிட்டு, நல்ல ஜெர்சி பிரீடுங்கிறதால நல்ல ஒரு ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய பிரீடு. அது மாதிரி ஃபுல்லாகவே சொசைட்டி எல்லாமே ஃபேட் கண்டென்ட் போட்டு தான் பால் எடுத்துட்டு இருக்கு. 3 ஹெச்எஃப்க்கு ஒரு ஜெர்சி போடலாம், இல்லை 4 ஹெச்எஃப்க்கு ஒரு ஜெர்சி போடலாம். பிரச்சனை இருக்காது. பண்ணைகளுக்கு வந்து இந்த மாதிரி மாடுகளை விரும்பி எடுக்கலாம். நல்ல வெயிட் இருக்கு, உடம்பு நல்லா இருக்குங்கிறதால அதில் நீடிச்சுக்கிறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக. மாடை நம்ம இதில் பார்க்கல வந்து மாடு கரிமப்பு இல்லை தெரியல. பட் ஆனால் நேரில் வந்து பார்த்தா மாடோட நேரில் பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து நம்ம சாம்பிளுக்காக ஒரு வீடியோ கொடுக்கோம். அதை நம்ம நைட் டைம் எடுக்கிறதால மாட்டை பொறுத்தவரையில் அந்த வெளிச்சத்துக்கு வந்து மாடு கொஞ்சம் எலும்பா திருத்த மாதிரி தான் தெரியும். ஓகேண்ணே. ஆமாம், பகலில் பார்த்தா தான் மாடு தெரியும். இன்னொன்று என்னென்னா நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். சரிண்ணே. கண்டினே இது பால் எவ்வளோ இருக்குண்ணே? ஆனால் பால் 15 வரைக்கும் கறந்துருக்குண்ணே. இன்னும் 10 நாள் 1 வாரம் டயம் இருக்கிறதால மாட்டை பொறுத்தவரை இப்போ மாடு மடி அம்சமாக தெரியாது. நான் அடுத்த வாரம் நீங்கள் வீடியோ எடுக்க வரும்போது மாடு அம்சமாக தெரியும்ண்ணே. ஓகேண்ணே. ஆனால் இந்த மாதிரி ஹெச்எஃப் இதை மாதிரி ஜெர்சி மாடுகளை நம்ம வந்து கலந்து எடுத்துக்கிடும் போது நல்ல கறவை திறனோடு இருக்கும்ண்ணே. மாட்டை பொறுத்தவரை நம்ம பயப்பட வேண்டிய தேவைகளும் இருக்காது. பண்ண வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஆளுகள் இப்படி ஹெச்எஃப் ஜெர்சி இதுகளை 2மே கலந்து கண்டிப்பாக போடலாம். ஒரே மாடு வாங்காமல் ஹெச்எஃப்பும் வாங்கணும், ஜெர்சியும் வாங்கணும். ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே. இதையும் பாருங்க நல்ல நெத்தி வெள்ளையும் நல்ல உடம்பும் கருங்காம்பும். மாடை பொறுத்தவரையில் எந்த ஒரு சின்ன குறையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? உயரமான மாடாக நல்ல உயரமான மாடு, நல்ல உடம்பான மாடு. ஆனால் அந்த வீடியோவில் கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா மாட்டை பொறுத்தவரையில் அந்த வெளிச்சங்கள் அடிக்கும்போது அந்த எலும்பே இருக்காது, மாட்டில் தெரியாது நம்ம பார்க்கும்போது, கண்ணால் பார்க்கும்போது. ஆனால் அந்த வெளிச்ச ஷேடோவில் வந்து மாடு வந்து லைட்டாக எலும்பாக இருக்க மாதிரி தெரியும். அதனால தான் பகல் டைம் பெரும்பாலுமே நம்ம வீடியோ எடுக்கிறது. கண்டிப்பாண்ணே. இப்போ பார்க்கக்கூடிய மாடு வந்து 2ஆவது மாடுண்ணே. ஓகேண்ணே. மாட்டை பொறுத்தவரை நம்ம கையில் எல்லா மாட்டுக்கான சம்சாரி கையில் இருக்கக்கூடிய சாம்பிள் வீடியோஸ் நம்ம கையில் இருக்கும். ஓகே, நேச்சுரல் முறையில் வளர்க்கக்கூடிய வீடியோ, வீட்டில் கெட்டி எடுத்த வீடியோ எல்லாமே நம்ம கையில் இருக்கும். நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். மாடு வந்து பொறுத்தவரையில் இந்த மாட்டில் கொண்டு அவங்க வீட்டில் வந்து இது கூட இன்னும் 2 முட்டை மாடுகள் இருக்கு. ஓகேண்ணா. ஒரு வந்து 1 7 மாசம் சென்னையில இருக்கு, 1 கண்ணுக்குட்டி. இது போன வீட்டுல போட்ட கண்ணுக்குட்டி இருக்குது. ஒரிஜினல் ஹெச்எஃப்ல இருக்கு. இந்த வீடியோ எல்லாமே நம்ம கண்டிப்பாவே அப்டேட்டா காட்டலாம். மாட்டுக்காரர்கள்ட்டே கூட நம்ம வந்து கண்டிப்பாவே காட்டலாம். ஓகேண்ணா. சொல்ல போய் 2ஆவது மாடு தான். பால் எவ்வளவு இருக்குண்ணே? மாடு வந்து இப்போ கண்டு போட்டிருக்கு, பெண் கண்டு போட்டிருக்கு. ஆமா, ஒரு நாளைக்கு வந்து சாதாரணமா சொல்லலாம் 14-15 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நம்ம சொல்லி கொடுக்கறது 10 லிட்டருக்கு சொல்லி கொடுப்போம். சம்சாரி சொல்லியிருக்கிறது வந்து போன ஈத்துல 7-6 கறந்துருக்கு தலையத்துல அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அந்த வீடியோ ரெக்கார்ட் நம்மகிட்ட இருக்குது. வேற பொதுவாகவே மோட்டி மாடுனாலே நீடிச்சு கறக்கூடிய மாடுகளை தான் இருக்கும். நீடிச்சு கறக்கும்னா இது வந்து உங்களுக்கு ஹெச்எஃப்பும் பிளாக் ஜெர்சி மிக்சிங்கிறதால மாட்டை பொறுத்தவரை நல்லா ஃபேட் கண்டென்ட் சூப்பராகவே இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில. ஏன்னா மோட்டி மாடு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடு சண்டை போடாது. வேற நம்ம வந்து பொம்பளையில் அவுத்துக்கணும் பயப்படாமல் அவுத்து கட்டலாம். அந்த மாதிரி பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. கறவைக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஓகே. மாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு காலைல தான் கண்டு போட்டுருக்கு. ஓகேண்ணா. ஓகேண்ணா. அடுத்த மாடு பார்ப்போம்ண்ணே. ஹெச்எஃப் 2ஆவது மாடுண்ணே. ஓகேண்ணா. நல்ல உயரம் நல்ல உடம்பு உள்ள மாடு தான்.
மாடு கொஞ்சம் மேனி பத்தாம இருக்குது. ம் ஆமா, ஹைட் இருக்குது, நல்ல போன் வெயிட் இருக்கு. பட் கொஞ்சம் மேனி பத்தல. என்ன காரணம், கொஞ்சம் ஃபுட் நல்லா கொடுக்கல மாட்டை பொறுத்தவரை. மாடு வளர்ப்பு அங்கே சரியில்லாமல் வளர்த்துருக்காங்க. கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. நம்மகிட்ட வந்துட்டு நல்லபடியா ஃபுட் கொடுக்கறதால நல்லா வளர்ப்பு ஏறிடும். மாட்டை பொறுத்தவரை ஒரு 12 to 15 நாள் டைம் இருக்குது. ஓ கண்டிக்கிறதுக்கு மாடை பொறுத்தவரை நல்ல மடி அம்சம் நல்லா உயரம் இருக்குங்கிறதால வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இப்படி மாடுல விரும்பி எடுக்கலாம். ஃபார்ம் கூட இந்த மாடுகளை வாங்கிட்டு போய் நல்லா வளர்த்தா நல்ல பால் இருக்கணும். நல்ல கருங்காமனா மாடு, நல்ல நெத்தி வெள்ளை இருக்குது. சைஸ் எல்லாமே சூப்பரா இருக்குது. குவாலிட்டியான மாடு. கண்டிப்பா சொல்ல போனா ஃபார்ம் வச்சுக்கிறவங்க கண்டிப்பா இதை விரும்பி எடுக்கலாம். பெஸ்ட்டான மாடுன்னு சொல்லிக்கலாம். மாட்டை பொறுத்தவரை அந்த முக வெள்ளெல்லாம் பாருங்க, நெத்தி கொம்பு அதை கிளிக்கொம்பு மாதிரி. நம்ம கண்டிப்பாக இது வந்து ஒரு சூப்பரான மாடுன்னு தான் சொல்ல முடியும். 20 நாள் வளர்ப்பு இருக்குங்கிறதால விலையில தோதுவாக எடுத்துக்கலாம். ஓகேண்ணா. ஆமாம், ஓகேண்ணே. ஹச்சப் மாடல் நம்ம நீடிச்சு கறக்கூடிய மாடுகள். கண்டிப்பாக.